தீபாவையே அந்த கோழி எப்போதும் சுற்றி வரும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 4ஆம் தேதி தீபா தான் அணிந்திருந்த சிறிய அளவிலான தங்க கம்மலை கலட்டி வைத்துவிட்டு தலைவாரி கொண்டிருந்தார். அப்போது அவரை சுற்றி வந்த கோழி வெடுக்கென்று தங்க கம்மலை கொத்தி விழுங்கியுள்ளது. இதை சற்றும் எதிர்பாராத தீபா அதிர்ந்து போனார். உடனடியாக வீட்டில் உள்ளவர்களிடம் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அண்ணாநகர் சாந்தி காலனியில் உள்ள கால்நடை மருத்துவர் ஒருவரிடம் கோழியை தூக்கிச் சென்றுள்ளார் தீபா. அவரிடம் தங்க கம்மலை விழுங்கியதால் கோழிக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று பதறிய தீபா, தங்கம் தனக்கு முக்கியமில்லை என்றும் கோழியின் உயிர்தான் முக்கியம் என்றும் கூறியுள்ளார். கோழிக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் கோழியின் இரைப்பையில் தங்க கம்மல் சிக்கியிருப்பதை கண்டுபிடித்தனர். தங்கம் போன்ற எந்த ஒரு உலோகமும் இரைப்பையில் இருந்து கழிவுடன் சேர்ந்து வெளியே வராது என்பதால் அதனை அறுவை சிகிச்சை மூலம் வெளியே எடுத்து விடலாம் என்று மருத்துவர் சொக்கலிங்கம் ஆலோசனை வழங்கியுள்ளார். அதன்படி சிவக்குமார் வியாழக்கிழமை கோழியை தூக்கி கொண்டு மீண்டும் கால்நடை மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு கோழிக்கு மயக்க மருந்து கொடுக்கப்பட்டு செயற்கை சுவாசத்துடன் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. சுமார் அரை மணி நேரம் மிகவும் கவனமாக அறுவை சிகிச்சை மேற்கொண்டு கோழியின் இரைப்பையில் குத்திக் கொண்டு நின்ற தங்க கம்மலை அகற்றினர். ஆனால் அறுவை சிகிச்சையின் போதே அந்த கோழியும் பரிதாபமாக பலியானது. இரைப்பையில் கம்மல் குத்தி காயம் ஏற்பட்டதால் கோழி பலியாகிவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து கோழியை சிகிச்சைக்காக கொண்டு வந்த சிவக்குமார் குழந்தையை பறிகொடுத்த தந்தை போல கதறி அழுதபடி கோழியை தனது வீட்டிற்கு எடுத்துச் சென்று அடக்கம் செய்தார். கோழி வளர்த்து நாக்கிற்கு ருசியாக சமைத்து சாப்பிடும் அசைவ பிரியர்களுக்கு மத்தியில் இப்படியும் சில பறவை ஆர்வலர்கள் இருக்கத்தான் செய்கின்றனர்.